ஹலோ கைஸ், இப்போ நம்ம சென்னை டு காஞ்சிபுரம் தான் ஃபேமிலியாக ட்ரிப் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம போயிட்டுருக்கும் போது பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஹைவேலேயே வண்டி நிறுத்தி சாப்பிட உட்காந்துட்டாங்க எல்லோரும். இந்த ஹைவேல அழகான ஒரு தள்ளுவண்டி இருந்துச்சு. அந்த தள்ளுவண்டி போட்டு இருந்ததுனால நம்ம அதோட பிளேஸை ஆக்குபை பண்ணி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. நம்ம குட்டி பட்டாணியும் ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பட்டாணி பார்த்திங்கன்னா மரத்தில் குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருந்தான். அப்படியே நம்ம போகிற வழியில் அழகாக தாமரை குளம்லாம் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே சில்லுன்னு ஒரு ஸ்மூத்தியை குடிச்சிட்டு போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் ட்ரெயின் வராததுனால தண்டாவளத்தை தாண்டி போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் குட்டி பட்டாணி ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னதுனால ஒரு கடையில் ஸ்டாப்பை போட்டாச்சு. காஞ்சிபுரமில் இருக்கிற பிபிஎஸ் ஸ்நாக்ஸில் தான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். இங்கே எல்லோரும் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, அதனால் வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு வர வழியில் பார்த்தா அழகான வயல் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எல்லோரும் வயலை நோக்கி ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரீனரியாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. குட்டி பட்டாணிக்கு வயலை பார்த்துட்டு வாய் ஃபுல்லாக பல்லு தான், சிரிச்சுக்கிட்டே இருந்தான். இப்போ தான் புதுசாக நாற்று நட்டிருப்பாங்க போல், அவ்வளோ பார்க்குறக்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம காஞ்சிபுரத்தில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே பாதி இடத்துல இப்படி வயல் வாய்க்கால் தோட்டம்ன்ட்டு தாங்க பாதி இடம் அவ்வளோ நேச்சுரலாக பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலான்னு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட குட்டி தோட்டத்துக்கு வந்தோம். அங்கே மாமரத்தில் பார்த்தா அழகாக மாம்பழம் காய்ச்சிருந்துச்சு. அதனால் அதை கழுவி சாப்பிட்லான்னு கழுவிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்காக மேங்கோ சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கும் ஹெல்த்தி அண்ட் தென் டேஸ்டியாகவும் இருக்கும். ஹாய் சொல்லுங்க மக்களே. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு வியூ இப்படி தான் இருந்தது. பார்க்க அழகாக இருந்துச்சு, பட் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. இதோட நம்மளோட வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் தென் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பை பாய்.